சாண்ட்ரா பாவங்க பயங்கரமா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரஜினை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு அழுதுட்டே இருக்காங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் 9 டே 76 சாட்டர்டே எபிசோட் விஜய் சேதுபதி சார் வந்திருந்தார் இன்னைக்கு. வழக்கம் போல இந்த வாரத்தோட கேப்டன்சி பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாரத்தோட கேப்டன் வினோத பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்ட எப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் த கண்டஸ்டன்ஸ் வந்து தேவையில்லாம அவர் வந்து எஃப்ஜே கிட்ட சண்டை போட்டாரு, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்னு சொன்னது வந்து உண்மையிலேயே வாஸ்தவங்க. சாண்ட்ரா வந்து என்னமா இப்படி பண்ற, என்னமா அழுதுகிட்டே இருக்க, டாஸ்க் பண்ண மாட்டற, ஃபுல் அண்ட் ஃபுல் வீக் அழுதுட்டே இருக்கேன்னு சொன்னது வந்து கரெக்டான கேள்விங்க. போன வாரம் பாத்தீங்கன்னா அவங்க பிரஜினை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க, அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க இதுக்கு பதிலா பிக் பாஸை விட்டு போறதே அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாட்டர்டே எபிசோட் இந்த லாஸ்ட் வீக் டாஸ்க பத்தியே ஓட்டிட்டாங்க. இந்த வாரம் யார எலிமினேட் ஆகுறான்னு நம்ம பார்க்கலாம். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.